ஒன்று நாளாகம் 17ஆம் அதிகாரம் 16வது வசனம். එක ලේකම් 14 වෙනි පරිච්ඡේදයේ 16 වෙනි පදය. நம் வாழ்க்கையிலே நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கிய தலையங்கம். අපගේ ජීවිතය අපි කල්පනා කරන්න ඕනේ විශේෂ මාතෘකාවක්. சுவாமினி கர்த்தாவே, மம கெத்தராம்த நாங்கள் எம்மாத்திரம், மம கௌத சுவாமினி நான் யார் ஆண்டவரே? ඔබ ඉදිරියේ නින්නටත් உமக்கு முன்பதாய் நிற்பதற்கும் ඔබගේ නාමය කියවන්ටත් உம்முடைய நாமத்தை அறிவிப்பதற்கும் ඔබගේ නාමය ගැන සඳහන් කරන්ටත් உம்முடைய நாமத்தை குறித்து அறிவிப்பதற்கும் කවුද? நாங்கள் யார் ஆண்டவரே? ඔබගේ දරුවන් කියලා අපි සලකන්ට අපි කවුද? உம்முடைய பிள்ளைகள் என்று எங்களை குறித்து நினைப்பதற்கு நாங்கள் யார்? මට සුදුසුකම් මොකද ස්වාමීනි? எனக்குள்ள தகுதி என்ன ஆண்டவரே? ඔබ ස්මැවුම් කරුවා. நீர் உலகத்தை படைத்தவர், ඔබ රජවරුන්ගේ රජතුමා. நீர் ராஜாதி ராஜா, ඔබ මා උතුම් එකම දෙවියන් වහන්සේ. நீர் மகா உன்னதமான ஒரே தெய்வம். ලෝකේ මෝඩ මනුෂ්‍යයන් ගොඩක් දේවල් කියන්න පුළුවන්. உலகத்திலே உள்ள மூட மனிதர்கள் பல காரியங்கள் சொல்லலாம். ක්‍රියායි ස්වාමීන් වහන්සේ මෙසේ කෙරුවේ. ஏன் ஆண்டவர் இப்படி செய்தார்? ඇයි මේම වුනේ? ஏன் இப்படி ඇයි நடந்தது? මට වෙන්න ඕනේ? මම එහෙම මේම කියලා අපි ආඩම්බරෙන් කතා කරන කාරණය අපි කෙතරම්ද කියනව තත්ත්වය අමතක කරන විට ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று நாங்கள் ஆடம்பரமாய் பேசுவதற்கு காரணம் நாங்கள் எம்மாத்திரம் என்று நாங்கள் மறந்து போனோம். மறப்பதினால்தான் மனுஷர்கள் கடவுளை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். අන්න ඒක මිනිස්සයා අමතක කරන නිසා තමයි මිනිස්සයා දෙවියන් වහන්සේගෙන් ප්‍රශ්න අහනවා. மனுக்குலம் கர்த்தரை தூஷிக்கிறது. මනුස්ස ජාතිය දෙවියන් වහන්සේට දොස් කියනවා. மனுக்குலம் கர்த்தரை விட்டு விலகிறது. මනුස්ස ජාතිය දෙවියන් වහන්සේගෙන් ඈත් වෙනවා. மனுக்குலம் கர்த்தரை விட்டு மறக்கிறது. මනුස්ස ජාතිය දෙවියන් වහන්සේව අමතක කරනවා. ஆனால் நீங்கள் கர்த்தரை எப்பொழுதும் நினைக்கும் பொழுது නමුත් ඔබ දෙවියන් වහන්සේව නිතර උන්වහන්සේව මෙනෙහි කරා. அவர் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார்.